டே 18 நான் கிளி வளர்த்த போகிறேன். ஸோ 2 பேரும் ஜாலியாக இருக்காளுங்க. காலையிலே அலாரம் வச்சு தான் எழுப்பி விட்டாங்க. ஸோ மார்னிங்கே எழுந்திரிச்சு எங்களோட விளாண்டுட்டு கொஞ்சம் நேரம் அங்கே கடி வாங்கிட்டு இன்னைக்கு டே ஆரம்பிச்சிருக்கு. என்னென்னா எனக்கு சன்கண்ணூர்னால் ரொம்ப இஷ்டம். ஸோ சன்கண்ணூர் யாராச்சும் ஹேண்ட் ஃபீடிங் வந்துட்டு கம்மி பட்ஜெட்டில் இருந்தீங்கன்னா சொன்னிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அது வாங்கிப்பேன். ஸோ இது வந்து எங்கள் பேரண்ட்ஸ்க்காக தான் வாங்கினேன். ஸோ அவங்க தான் கிளின்னு சொல்லி கேட்டுருந்தாங்கன்னு சொல்லி வாங்கினேன். ஸோ நல்லா தான் இருக்குது கிளி வளர்த்துறதும். ஃபஸ்ட் டைம் கிளி வளர்த்துறேன், அதனால் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் தான்.